திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலோட கிழக்கு கோபுரம் தாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. 9 கோபுரங்களை கொண்ட இந்த கோயிலில் இது தாங்க பெரிய கோபுரம். அதனாலேயே இது ராஜகோபுரம்னு அழைக்கப்படுது. தமிழகத்திலேயே இதுதான் 2வது பெரிய கோபுரம். இந்த கோபுரம் 11 நிலைகளை கொண்டது. 15ஆம் நூற்றாண்டில் கிருஷ்ணதேவராயர் இந்த கோயிலோட கோபுரத்தை தமிழகத்திலேயே பெரிய கோபுரமாக கட்டணும்னு ஆசைப்படுறாரு. அதற்காக அடித்தளம் அமைச்சு இந்த கோபுரத்தை கட்ட ஆரம்பிக்கிறாரு. கோபுரத்தை கட்டிக்கிட்டு இருக்கும்போதே பாதியிலேயே அவர் இறந்து போயிடுறாருங்க. அதன் பிறகு மதுரையை ஆண்ட சிவப்ப நாயக்கர் அப்படிங்கிறவர் இந்த கோபுரத்தை கட்டி முடிக்கிறாரு. கிருஷ்ணதேவராயரோட விருப்பப்படியே தஞ்சையில் இருக்கிற பெரிய கோயிலை விட 1 அடி உயரமாக, அதாவது 217 அடி உயரத்தில் இந்த கோபுரத்தை கட்டி முடிக்கிறாரு. இந்த கோபுரத்தோட அடிப்பகுதி கருங்கற்களாலும் மேற்பகுதி